ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெனி குக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பொரிச்ச சிக்கன்னு சொல்லுவாங்க. என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக நல்லா காரம் சாரமாக சாஃப்டாக இருக்கும் இந்த சிக்கன் சாப்பிடும்போது. அந்த மசாலாவும் நான் போடுற மெத்தடில் நீங்கள் போட்டு பாருங்கள். ஏன்னா எல்லாருமே சிக்கன் 65 செய்வோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கைப்பக்கம் இருக்கும் இல்லைங்களா? என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, அப்படியே ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். 1 கிலோ சிக்கன் நல்லா பெரிய பீஸாகவே எடுத்துக்கிறேங்க. நல்லா சாஃப்டாக செம சாஃப்டாக வரணுன்னா நீங்கள் தயிர், முட்டை இது கூட ஆட் பண்ணலாம். நான் ப்ளைனாக தான் போடுறேன். ஏன்னா நான் லோ ஃப்ளேமில் வேக வைப்பேன். அப்போ செம சாஃப்டாக இருக்கும். 1 கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. ஒரு 10-15 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனா மஞ்சள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் இருந்ததுன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்குது அந்த சிக்கன் பெரிய பெரிய பீஸாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அதை கீரல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். லெமன் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் லெமன், ஒரு பழமும் அதோட ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த புளிப்பு டேஸ்ட் இந்த சிக்கன் 65க்கு சூப்பராக இருக்கும். அடுத்து முக்கியமானது, நம்ம கார்ன்ஃப்ளவர் மைதாவுக்கு பதிலாக அரிசி மாவு சேருங்க. அரிசி மாவு நல்லதும் கூட. கார்ன்ஃப்ளவர்லாம் அவ்வளோ அளவுக்குலாம் ரொம்ப நல்லது கிடையாது. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் மைதாவோ கார்ன்ஃப்ளோரோ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்படி செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். கரம் மசாலா பவுடர் 1 டீஸ்பூன். தேங்காய் எண்ணெய் நான் கிட்டத்தட்ட 10 வருஷமாக தேங்காய் எண்ணெய் போட்டு தாங்க செய்வேன். சூப்பராக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் 1 டீஸ்பூன். மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. என்னென்ன பொருள் சேர்க்கணுன்னு உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நான் எழுதுகிறேன், பார்த்துக்கோங்க. கசூரி மேத்தி, காஞ்ச வெந்தய இலை இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது சேர்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் நான் சமைக்க ஆரம்பித்த புதுசில் நான் அடுத்த டைமே இதை சேர்த்து சமைச்சு பார்த்தேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் அப்போ இது வரைக்கும் இந்த மாதிரி தான் செய்கிறேன். இப்போ இந்த நல்லா பிசைஞ்ச சிக்கனை ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, இல்லைனா ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்படி ஊறும்போது மசாலா நல்லா இறங்கும். நீங்கள் உடனே கூட பொரிக்கலாம். ஆனால் நல்லா லோ ஹீட்டில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கு அப்புறமா நல்லா ஹை ஹீட்டில் வச்சு காய வச்சுருங்க. அதுக்கப்புறமா சிக்கன் போடும்போது அப்போ தான் மசாலா பிரியாமல் இருக்கும். கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு அப்படியே நீங்கள் அனல் ரொம்ப ஸ்லோவாக குறைச்சி வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் போடும்போதே நீங்கள் அனல் குறைச்சிங்கன்னா அந்த மசாலா பிரிஞ்சிரும். அதனால் ஸ்டார்டிங்கில் நல்லா ஹை ஹீட்டில் வச்சுட்டு சிக்கன் போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து திருப்புறதுக்கு முன்னாடி நீங்கள் லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. அந்த மசாலாலாம் அப்படியே நல்லா ஒட்டணும் சிக்கன் கூட. அதுக்கப்புறம் தான் நீங்கள் திருப்பி விடணும். அப்படியே லோ ஃப்ளேமு கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் இப்படி மாற்றி மாற்றி வச்சு பொரிக்கும்போது சிக்கன் நல்லா பஞ்சு மாதிரி வரும். இந்த கசூரி மேத்தி, காஞ்ச வெந்தய இலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்து செஞ்சு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம பொரிக்கிற டைம் சொல்லலை, அந்த பபுள்ஸ்லாம் ஓரளவு அடங்கினோடனே இந்த மசாலா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒட்டி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நீங்கள் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. பெரிய பீஸாக இருந்தால் ஒரு டைம், சின்ன பீஸாக இருந்தால் ஒரு டைம். அதனால் டைம் கரெக்டாக சொல்ல முடியாது. மீதி உள்ள சிக்கனே இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. சூப்பரான சிக்கன் 65 தயாராகிடுச்சிங்க. இது நீங்கள் ரசம் சாதம், சாம்பார் சாதம், பிரியாணி இது கூடலாம் நீங்கள் வச்சுக்கலாம். அல்லது வீட்டில் ஏதாவது கிரேவி, மட்டன் கிரேவி கூட நீங்கள் தொட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே வெறும் சிக்கனாக வச்சுட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நிறையா கேட்டதே இல்லை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்குறீங்க. உங்கள் மெத்தட் எப்படின்னு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணுறேன். தேங்க்யூ.